ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மேட்டர் தெரியுமா. ஸோ உங்களுக்காகவே இன்றைக்குமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன்லாம் காத்துட்ருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட்டான உமன் பார்த்தீங்கன்னா 7வது மாதத்துலேருந்து 9வது மாதத்துக்குள்ளே அல்ட்ரா ஸ்கேன் மூலிமா தன்னோட குழந்தைங்களை பார்த்துருவாங்க. அது மூலமாக ஒரு சந்தோஷமாக கிடைக்கும். ஆனால் பிளைண்ட், அதாவது கண்ணு தெரியாத பெண்கள் பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் புதுசாக ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அல்ட்ராசவுண்ட் மூலமாக எடுக்கப்பட்ட அந்த ஸ்கேனிங்கை பார்த்தீங்கன்னா 3D மூலமாக பிரிண்ட் பண்ணி அவங்க கையில் கொடுத்துருவாங்களாம். ஸோ அவங்க அதை தொட்டு பார்த்து அவங்க குழந்தை எப்படி இருக்குன்ற விஷயத்தையுமே ஃபீல் பண்ணிப்பாங்களாம். உலகத்திலே ரொம்பவே ஒரு டர்ட்டியான ரிவர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் தான் இருக்குது. ஸோ பாசிக் ரிவர்னு சொல்கிறப்படுற இந்த ரிவரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குப்பைகளும் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் இருக்குமா. ஸோ தண்ணியே தெரியாத அளவுக்கு எக்கச்சக்கமான கார்பேஜஸ் அந்த இடத்துல ஃப்ளோட் ஆகிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மார்க்கெட் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடம் இவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணாங்கன்னா ஒரு அழகான ரிவர் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பீப்புள் சொல்லிட்டு இருக்காங்க. டைம்ன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்ட்ரியை கொண்டு வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூட்டன் டைம் இஸ் அப்சல்யூட்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐன்ஸ்டைன்ஸ் டைம் இஸ் ரிலேட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே எல்லாமே கூர்ந்து ஒன்று சேர்க்கறது தான் டைம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கார்ல் மார்க்ஸ் ரொம்பவே ஈஸியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. டைம் பார்த்தீங்கன்னா கிளாக் கம்பெனிஸ் அவங்களோட கிளாக்ஸை விற்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்னு ரொம்பவே ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்காரு. 2018 ஆண்டு பார்த்தீங்கன்னா அலபாமா காலேஜ் ஸ்டூடெண்ட் தன்னோட லாஸ்ட் டே காலேஜ் முடிச்சுட்டு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவர் ஜாபுக்கு போயிருக்காரு. ஸோ வால்டர்கார்னு சொல்லப்படுற இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மைல்ஸ் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டே கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட ஃபஸ்ட் டே ஒர்க்கை லேட் ஆக்கக்கூடாதுன்றதுக்காக. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிஓ பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த காரையே அவருக்கு பரிசாக கொடுத்து அவரோட வாழ்க்கையை மாற்றிருக்காரு. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நகம் கிடைக்கிறது தப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நகத்துக்குள்ளே நிறைய ஜேம்ஸ் இருக்கும். அது வயிற்றுக்குள்ளே போகிறதுனால நமக்கு ஏதாச்சும் டைரியா போன்ற பிரச்சனை வரும். ஆனால் இப்போ சயின்டிஸ்ட் வேறு ஒரு விதமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை டெவலப் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நகம் கிடைக்கிறது மூலமாக உங்களோட இம்யூன் சிஸ்டம் பயங்கர ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வயிற்றுக்குள்ளே குட்டி குட்டி ஜேம்ஸ் போகிறதுனால அதை எதிர்த்து சண்டை போகிற இம்யூன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய இம்யூன் உருவாக்கி நமக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய வியாதிகளை வரவிடாமல் தடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.